செம்மையா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்லயே ஹைதராபாதி பிரியாணி தரமா நீங்க சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஹோம் ஃபுட் வந்து இன்னைக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம் மக்களே. பக்கா பிரியாணியா இருக்கு. யோ பீஸ் செம்மையா இருக்கு, பூ மாதிரி வந்திருக்கு. வாவ், ஐயோமா பீஸ்லாம் ஓடுதுமா. மை ஃப்ளேவர்ஸ் அங்கிருந்து தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வீட்டிலேருந்தே ஒரு சிஸ்டர் சூப்பராக சமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஹோம்மேட் ஃபுட்டுங்க, எந்த ஃபுட் கலருமே இல்லாமல் நேச்சுரலாக சமைச்சிருக்காங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம், ஓகேவா? ஓகே, நீங்களும் ஆர்டர் பண்ணுறதுன்னா உங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் இன்னும் சர்ப்ரைஸ் இருக்கு. மம்மி பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். கரெக்டாக அப்படி தான் சொன்னாங்க. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பிளைனாக 1 month ஆச்சு. புரட்டாசி முடிஞ்ச உடனே சிஸ்டர் நான் தான் உங்களுக்கு சமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 1 month சாப்பிடாம வெயிட்டிங்கு. செம்மையே சமைச்சு சாப்பிட்டு போர் அடிக்குது. யாராவது சமைச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கு. பீஸ் செம்மையா வந்திருக்கு. நிஜமாவே செம்மையா இருக்கு மக்களே. நானும் வீட்டில் ஹைதராபாடி பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன், பட் அதோட ஃபுல் ஃப்ளேவர் வருமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வேற லெவலாக இருக்கு. செம்மையா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சிக்கன் தம் பிரியாணி. ஸோ 1 month சாப்பிட்றதுனால சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஆர்டர் பண்ணியாச்சு. செம்ம நல்ல ஸ்பைசியா தரமான பிரியாணி. செம்ம. இது கூட பார்த்தீங்கன்னா ஹைதராபாதி ஸ்டைலில் மிர்ச்சி காசலா அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். எஸ், இந்தா என்னமோ போட்டுருக்காங்களே, மிளகா. ஐயோ, ஸ்வீட்டடா ஆடடா இருக்கு, சூப்பரா இருக்கு. மிளகா போட்டா ஸ்வீட்டா? ஆமா. பீஸ் எல்லாம் தரமா இருக்கு. கிரேவி கூட சேர்த்தோம்னா பிரியாணி ஃபுல்ஃபில் ஆகுது, சூப்பரா இருக்கு. கிரேவில ஒரு ரவுண்டு, நம்ம ரைத்தால ஒரு ரவுண்டு, வேற லெவல். கும்பர் ரைத்தா ரியலி செம்ம. மலாய் சிக்கன் கபாபு. இது மைனஸ் வந்து வீட்லயே செஞ்ச மைனஸ். ட்ரை பண்ணி பாரு. மைனஸே சூப்பரா இருக்கு. வீட்லயே செஞ்சிருக்காங்களா? செம்ம. மைனஸே ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. அட்டகாசமான ஒரு வேட்டை. 1 month வெயிட் பண்ணதுக்கு நல்லா ஒர்த்தியான ஒரு ஃபுட்டு. இது கூட பார்த்தீங்கன்னா ப்ரானு. ஃபர்ஸ்ட் டைம் நான் மேக்ஸிமம் சீ ஃபுட்டு அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஸோ இவங்க ஆசைப்பட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தான் ட்ரை பண்ண போகிறேன் எப்படி இருக்குன்னு. ட்ரை பண்ணிட்டு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். சீரியஸாகவே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லா இருக்கு. உண்மையிலையா? உண்மையாகவே நல்லா இருக்கு. நல்ல பெப்பர் வந்து தூக்கலாக போட்டிருக்காங்க. நல்ல ஸ்பைஸியாக இருக்கு. எனக்கு பிடிச்ச சரியெல்லாம் தேவையாம ஓடிடும். பிரியாணியோட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம காம்போ. நாங்கள் தான் இவ்வளோ நாள் சாப்பிடாம மிஸ் பண்ணிட்டோம் போல. இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றதுனா எனக்கு அப்படி இருக்கான்னு தெரியல. உங்களுக்கு எப்படி இருக்கும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பிரியாணி ப்ரானு அப்புறம் வந்து சிக்கன் பீஸு. ப்ரான் 65க்கு டஃப் கொடுக்க மாட்டேங்குதே. ஆமாம், தரமா அப்படி வச்சு இப்படி ஒரு காம்போவில் சாப்பிட்டு மாசம் ஆச்சு. மம்மி, உங்களுக்கு பிரியாணிலாம் எது ரொம்ப பிடிக்கும்? அதே பிடிக்கும். இப்போ சொல்லு. வாவ், பீசஸ்ல இந்த சைடு தான் நிறைய இருக்கே. சிக்கன் கபாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்லந்தடிச்சு சாப்பிடும்போது வேற லெவலா இருக்கு. செம்ம ஃபுல்லு. சொல்லிட்டேமா கேட்காது. பார்க்கலாமா மம்மி யார் ஃபர்ஸ்ட் பிடிக்குவாங்கன்ட்டு? 3. லாஸ்ட் வை ஓவர். ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நாங்கள் தான் இவ்வளோ நாள் சாப்பிடாம விட்டு போல. ப்ரானுக்கும் ஃபிஷ்ஷுக்கும் அவ்வளோவா டிஃப்ரென்ஸ் தெரியல. உங்களுக்கு என்னென்னு கமெண்ட் பண்ணுறீங்க? ஆக்சுவலி இந்த சிஸ்டர் வந்து சூப்பராக சமைச்சிருக்காங்க, அதனால சாப்பிட்றேன். அப்படின்ட்டு. ஆமாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக போச்சு, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. தரமான ஹைதராபாடி பிரியாணி வேணும் அப்படின்னு சொன்னால் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருங்க. ஸோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, பை பை. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.